டம்ளர்னா 2 டம்ளர் தண்ணி இந்த அளவுல இருந்தா ஊத்துனா பரவாயில்ல. இப்போ சித்திரத்தை பொடி, மிளகுத்தூள், மஞ்சள், துளசி இதெல்லாம் இப்போ இதில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு 2 டம்ளர் தண்ணி நல்லா 1 டம்ளர் தண்ணி இல்லை 3/4 டம்ளர் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் வடித்து நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகுற வரையிலும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கொதிக்க வைக்கும்போது 2 டம்ளர் தண்ணி இருந்துச்சு. இப்போ பாருங்கள் 1 டம்ளர் தண்ணி தான் ஆயிருக்கும். அந்த மிளகு, சித்திரத்தை, துளசி, மஞ்சத்தூள் எல்லாம் கொதித்து 1 டம்ளர் தண்ணி ஆயிடுச்சு. நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா பனங்கற்கண்டு போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே குடிப்பேன் அப்படின்னா நீங்கள் அப்படியே குடிச்சுக்கலாம். கொஞ்சம் இதமான சூட்டில் குடித்தா போதும். மூணு நாளைக்கு கண்டினியூவாக குடிக்கணுங்க. மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் ஏதோ ஒரு நேரத்தில் 3 நாளைக்கு கண்டினியூவாக குடிச்சிங்கன்னா நெஞ்சு சளியெல்லாம் இறங்கிடும். நீங்கள் இதை குடித்து பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.